நாட்டுக்கோழி முட்டையின் நன்மைகள். நாட்டுக்கோழி முட்டை தினமும் 1 அல்லது 2 சாப்பிடுவதால் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள முடியும். பெண்கள் தினமும் முட்டை சாப்பிடுவதால் நீண்ட நேரம் உழைக்கும் சக்தி கிடைக்கிறது. நாட்டுக்கோழி முட்டையில் புரத சத்து அதிகம் உள்ளதால் அதை தினமும் சாப்பிட்டு வரும் நபர்களுக்கு கண்களில் கண் பார்வை குறைபாடுகளும் ஏற்படாமல் காக்கிறது. நாட்டுக்கோழி முட்டையில் எலும்புகளை வலிமையாக்கும் கால்சியம் சத்து அதிகம் உள்ளது. தினமும் 1 முட்டை சாப்பிடுவதால் உடலில் கொலஸ்ட்ரால் அளவை சரியாக வைத்துக் கொள்ள முடியும். நமது வளம் இயற்கை அங்காடியில் ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டைகள் கிடைக்கும்.